என்னடி பண்ற? பார்த்தா தெரியல ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்க. ரீல்ஸ் எடுக்கிறதெல்லாம் சரி, சாப்பாட்டுக்கு என்ன பண்ற? இன்னைக்கு சனிக்கிழமை தானே. சனிக்கிழமைனா என்ன, ஹோட்டல்ல தான் சாப்பிடுவாரு. ஹோட்டல் எல்லாம் மூடிட்டாங்கடி, சிலிண்டர் இல்லையாம்மா. வீட்ல இருந்தா சிலிண்டர் இல்ல, நடிப்பாவே சிலிண்டர் கிடைக்காது. என்னங்க சொல்றீங்க? அச்சச்சோ, சிலிண்டர் இல்ல. என்ன இவனு போன் எடுக்க மாட்டேங்கிறான்? நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்துட்டேன், சிலிண்டருக்கு ஒரு போன் எடுக்க மாட்டேங்குது. அடிப்பாவி, இப்ப என்னடி பண்றது? போன் எடுத்துட்டு ஜிங்கு ஜிங்கு நான் ஒரு நியூஸ் பார்க்க மாட்டியா? அநியாயமா இப்படியே சோத்துல மண்ணாளி போட்டுட்டு ஏடி பெண்ணடி பண்ற.